Hello குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி Two Friends and a Sandcastle. Two friends were building a sandcastle on the beach. ரெண்டு நண்பர்கள் கடற்கரை ஓரமாக ஒரு மணல் வீடு கட்டிகிட்டு இருந்திருக்காங்க. கடற்கரைனா பீச். They could not decide where to put the flag. இப்போது இந்த மணல் வீடை கட்டிட்டு இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த கொடியை எங்கே நட்டு வைக்கிறதுன்னு புரியல. One friend wanted it on the top, but the other wanted it in the front. ஒரு நண்பனுக்கு அந்த மணல் வீட்டோட மேலே அந்த கொடியை நட்டு வைக்கணும்னு ஆசை. ஆனால் இன்னொரு ஃப்ரெண்டுக்கு மணல் வீட்டோட முன்பக்கமாக அந்த கொடியை நட்டு வைக்கணும்னு ஆசை. Soon the argument turned into an angry fight. இப்படி இவங்க எங்கே அந்த கொடியை நட்டு வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிகிட்டு இருக்கும் போது இந்த வாக்குவாதம் ஒரு குட்டி சண்டையாகவே ஆயிடுச்சு. They were so engrossed in fighting that they didn't notice the waves washing over their sandcastle and destroying it. இங்கே ரெண்டு பேரும் இந்த கொடியை எங்கே நட்டு வைக்கிறதுன்னு சண்டை போட்டுட்டு இருந்ததில் கடல் அலை வந்து அந்த மணல் வீட்டை அப்படியே கரைச்சிருச்சு. When they finally saw the destroyed sandcastle, the friends burst into pearls of laughter. ஒரு வழியாக இவங்க கட்டின அந்த மணல் வீடு அலை வந்து அடிச்சுட்டு போயிடுச்சுங்கிறத இவங்க ரெண்டு பேரும் பார்த்ததுக்கப்புறமா இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. The reason behind their fight was now just a large mound of sand in front of them. குவிஞ்சு இருக்கிற இந்த மண்ணுக்காகவா நம்ம ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் உணர்ந்திருக்காங்க. இந்த ஸ்டோரியிலேருந்து நமக்கு என்ன மாரல் கிடச்சிச்சு? ப்ராப்ளம்ஸ் கம் அண்ட் கோ, பட் ஃப்ரெண்ட்ஷிப் இஸ் ஃபார் எவர். பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம், ஆனால் நம்ம நட்பு எப்பயுமே பசுமையாக இருக்கும். சின்ன சின்ன சண்டைகளுக்காக நம்ம நட்பையோ இல்லை நம்ம உறவுகளையோ நம்ம இழந்துடக்கூடாது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஸ்டோரியில் மீட் பண்ணலாம். ஸ்டோரி சொல்லட்டுமான்னு நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.